வெந்தயம், சியா விதைகள் மற்றும் ஏலக்காய் போன்ற வீட்டு வைத்தியங்கள் சளியை உடைத்து இருமல் மற்றும் ஜலதோஷத்தை இயற்கையாகவே குணப்படுத்த உதவுது. வெந்தயம், சியா விதை மற்றும் பெருஞ்சீரகம் போன்ற பொதுவான சமையலறை பொருட்கள் சளியை உடைக்க உதவுவதோடு மட்டுமல்லாமல் இருமல் மற்றும் ஜலதோஷத்திற்கு இயற்கையான முறையில் சிகிச்சை அளிக்கவும் உதவுதுங்க. வானிலை மாற்றத்தின் போது ஏற்படக்கூடிய வறட்டு இருமலுக்கு விரைவில் நிவாரணம் தரும் பயனுள்ள வீட்டு வைத்தியங்கள் நிறைய இருக்குது. அது என்னன்னு இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தேநீர் பார்த்திங்கன்னா உங்கள் தொண்டைக்கு மிகவும் இதமளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த டைமில் சிறந்த நிவாரணத்திற்கு இஞ்சி டீ குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். மஞ்சள், தேநீர் முயற்சி செய்ய மற்றொரு சிறந்த வழியாகவும் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தேநீரில் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து குடிச்சிங்கனாலும் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும்.